ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின்ச்சஸ் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாம்பு வந்து ஒன்று வலையில் வந்து மாட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த வலை நம்ம எதுக்கு போட்டிருந்தோம்னா, நம்ம பேடை வந்து அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே ஒரு டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பருந்து வந்து அதுக்காக அந்த போட்டிருந்த வலையில் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்து மாட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா நம்ம வலையை சுற்றி கேஜை சுற்றி நல்லா ஃபுல்லாக அதோட உடம்பு வச்சு டைட் பண்ணி வச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படியாச்சும் அந்த பாம்பை நம்ம எடுத்து ரிலீஸ் பண்ணி விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி ரிலீஸ் பண்ணுறதுன்னு தெரில. நம்ம ட்ரை பண்ணி எப்படியாச்சும் எடுத்து விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பாம்பை.